மத்திய அரசு அலுவலகங்களில் உள்ள பழைய பொருட்களை எடைக்கு போட்டு 800 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மத்திய அரசின் அலுவலகங்களில் பயன்படுத்தப்படாத சாதனங்கள், பழைய வாகனங்கள், களை எடுக்கப்பட்ட கோப்புகள் போன்ற பழைய பொருட்களை விற்பனை செய்ததன் மூலம் மத்திய அரசு சுமார் 800 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இது இந்தியா நிலவுக்கு அனுப்பிய சந்திரயான் விண்கலத்தின் பட்ஜெட்டிற்கு இணையான தொகையாகும். தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக அரசு அலுவலகங்களில் பயன்பாடற்ற புழக்கத்தில் இல்லாத பொருட்களை விற்று வருவாய் ஈட்டும் திட்டத்தை கடந்த 2021 அக்டோபர் மாதம் முதல் மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் 2021 62 கோடியும் 2022 371 கோடியும் ஈட்டப்பட்டுள்ளது. 2023 இதுவரை 400 கோடி ரூபாயை ஈட்டப்பட்டுள்ள நிலையில் ஆண்டு வருவாய் 1000 கோடி ரூபாயை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் அரசு அலுவலகங்களில் சுமார் 31 லட்சம் கோப்புகள் களை எடுக்கப்பட்டுள்ளன. சுமார் 185 லட்சம் சதுர அடி பரப்பளவிலான இடம் காலியாகியுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.